Welcome to Aksha's Passion Channel. நம்ம இன்னைக்கு ஃபலாஃபலும் ஹம்மஸும் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபலாஃபல்னு சொன்னோடனே மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் மற்ற கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்காது. அதனால் அதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். ஃபலாஃபலும் ஹம்மஸும் ஒரு பாரம்பரியமான மிடில் ஈஸ்ட் ஃபுட். ஃபலாஃபலும் ஹம்மஸோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா chickpeas, கொண்டக்கடலை. நம்ம கொண்டக்கடலை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். chickpeas ஒரு ஹை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்னே சொல்லலாம். ப்ரோட்டீன் நம்மளோட இம்யூன் சிஸ்டமை நல்லா மெயின்டைன் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லை, பிளட் சுகரும் கொலஸ்ட்ராலோட அளவை கட்டுப்படுத்துது. அடுத்து எள்ளை பற்றி பார்க்கலாம். ஆயுர்வேதாவில் எண்ணெய் எடுக்க தேவைப்படும் விதைகளின் ராணி எண்ணெய் சொல்லுவாங்க. வெள்ளை எள்ளுக்கும் கருப்பு எள்ளுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை எள்ளுக்கு அதிகமாக அயன் சத்து இருக்குது, கருப்பு எள்ளுக்கு அதிகமாக கால்சியம் சத்து இருக்குது. அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் பாஸ்லி. பாஸ்லி பார்க்க கொரியண்டர் லீஃப் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த லீஃப் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். பாஸ்லியில் அதிகமான விட்டமின் கே, விட்டமின் சி, விட்டமின் ஏ இருக்குது. விட்டமின் கே நம்மளோட போன் டென்சிட்டிக்கும் ஹார்ட் ஹெல்த்துக்கும் இம்ப்ரூவ் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுது. விட்டமின் சி இம்யூன் சிஸ்டமுக்கும் ஹெல்த்தி ஸ்கின் மெயின்டைன் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நம்மளோட ஐ ஹெல்த்துக்கும் செல் க்ரோத்துக்கும் மிக முக்கியமான விட்டமின் ஏ இந்த பாஸ்லியில் அதிகமாக உள்ளது. ஹம்மஸ் செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: 1 cup of chickpeas, 1/2 cup of எள்ளு, 1/2 cup of olive oil, 3-4 வெள்ளைப்பூடு, லெமன் ஜூஸ், தேவையான அளவுக்கு சால்ட். 1 cup of கொண்டக்கடலையை பாயில் பண்ணி எடுத்துட்டு நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டேன். பிறகு மிக்சியில் இந்த கொண்டக்கடலையும் நம்ம சாப் பண்ணி வச்ச வெள்ளைப்பூடு, எள்ளு, லெமன் ஜூஸும் பிறகு ஆலிவ் ஆயிலும் ஆட் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சிருங்க. நான் இப்போ இங்கே பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன மிக்சி ஜாரில் எடுத்து மசாலா வாடை அரைக்கிற மாதிரி நீங்கள் அரைக்கலாம். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் அரைக்கிறதுனால அப்பப்போ திறந்து ஆலிவ் எண்ணெய் ஊற்றுங்க. பிறகு தேவையான அளவுக்கு சால்ட். ஓகே, அப்போது சைட்லலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து விட்ருங்க. இப்போ நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா நீங்கள் ஆலிவ் எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணலாம். ஃபலாஃபல் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: 1 cup of chickpeas, 1/2 cup of parsley, 1/2 cup of coriander, 1 medium onion, 3 to 4 garlic, 3/4 teaspoon of cumin, 1/2 teaspoon of pepper, 1 egg, red crumbs, 3 teaspoon of எள், தேவையான அளவுக்கு salt. 1 cup of chickpeas எடுத்த பிறகு நம்ம சாப் பண்ணி வச்ச ஆனியன், ஜீரகம், வெள்ளைப்பூடு, பாஸ்லியும் கொரியாண்டரும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு பிறகு பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா, தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு பார்ஸ்லி லீஃப் கிடைக்கலன்னா நீங்கள் கொரியாண்டர் லீஃப் கூட அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு டிப்பு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஃபலாஃபல் நல்லா ஃப்ளஃபியாக வரணுன்னா நீங்கள் ஒரு எக்கை நல்லா பீட் பண்ணி அதை இந்த ஸ்டேஜில் 3 டீஸ்பூன் அதை ஆட் பண்ணிங்கன்னா பொரிக்கும் போது நல்லா ஃபலாஃபல் கிறிஸ்பியாகவும் ஃப்ளஃபியாகவும் வரும். இப்போ இது கொர கொரன்னு வந்தது நல்லா பால் மாதிரி பண்ணிவிட்டு
பேட்டிஸ் மாதிரி எப்படி நீங்கள் வடையை தட்டுறீங்களோ அந்த மாதிரி தட்டிடுங்க. கிராக் வராமல் ரவுண்ட் ஷேப் பண்ண ட்ரை பண்ணுங்க. நான் 1 எக்கை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் பிரெட் க்ரம்ஸையும் வெள்ளை எள்ளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் செஞ்ச பிளாட்டிஸை எக்கில் டிப் பண்ணிட்டு நம்ம செஞ்ச பிரெட் க்ரம்ஸும் இந்த வெள்ளை எள்ளை மிக்சரில் நான் கோட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நான் அடுக்கி வச்சிருக்கேன். இதை நம்ம இப்போ டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்துட்டோம். இப்போ நம்ம எப்படி ஃபலஃபல் வருதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபலஃபல்லாம் ப்ரௌனாக வந்தோடனே மாற்றி போட்டுருங்க. ஃபலஃபலோட அடுத்த சைடும் நல்லா ப்ரௌனாக வந்தோடனே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. வாவ், ஃபலஃபல் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். லைக், ஷேர், subscribe to Aksha's Fashion channel. Keep smiling.